வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என முக்கியமான எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டாங்க. இளமை படம் பிரீஃபாக பார்த்தலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னும் அடுத்த சில மணி நேரத்தில் 28 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி தெற்கு ஆந்திரா பகுதியில் மேல்நிலம் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக வரும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை கொண்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக வரும் ஜூன் மாதம் 23 மற்றும் 24 ஆகிய 2 தேதிகளில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டது. அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 26 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை: ஜூன் மாதம் 22 மற்றும் 23 ஆகிய 2 நாட்கள் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.